வெல்கம் டு ஸ்டோரி கண்ட்ரி. இது உங்களுக்கான கதை சொல்லும் சேனல். பேரடாக்ஸ் அப்படிங்கிற ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையோட 2வது எபிசோடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி இதோட ஃபர்ஸ்ட் எபிசோட் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட பார்க்காதவங்க போய் செக் பண்ணிட்டு வந்துருங்க. அப்பதான் இந்த 2வது எபிசோடோட கண்டினியூட்டி உங்களுக்கு புரியும். ஓகே, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ரூபி ஒரு இருட்டான அறையில உட்கார்ந்துருக்கா. அவளை சுத்தி வெறும் இருட்டு மட்டும்தான் இருக்கு. அவளுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றதே புரியல. அவளோட கண்ணுக்கு நேரா பாத்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் விட்டு விட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ அவளுக்கு என்ன நடக்குது அப்படின்றது புரியாததால அவள் ரொம்ப பேனிக்காக இருக்கிறா. அவள் பயங்கரமான டிப்ரெஷனில் இருந்துட்டு இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா அவளுக்கு இங்கேருந்து போயிடணும் அப்படின்ற ஒரு பயங்கரமான எண்ணம் தோணுது. ஸோ அவள் உட்காந்துருக்கிற அந்த சேர்லேருந்து எழுந்திருக்கு ட்ரை பண்ணுறா. ஆனால் அப்போ தான் ஒரு உண்மை அவளுக்கு புரிய வருது. அவள் உட்காந்துருக்கிற அந்த சேர்லேருந்து அவளோட ஒரு இன்ச்சு கூட நவர முடியல. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவள் பயங்கரமான டிப்ரெஷனில் இருக்கா. எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்ட்டு அவள் அலைஞ்சிட்டு இருக்கிறப்ப அவளுக்குள்ள ஒரு பெரிய டிப்ரெஷன் கிரியேட் ஆகுது. அவள் பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறா. என்ன நடக்குது ஏது நடக்குது புரியாதுன்றதால அவள் பயங்கரமாக வித்தியாசமாக நடந்துக்க ஆரம்பிக்கிறா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இருட்டான ரூம்குள்ள ஒரு பொண்ணோட குரல் கேக்குது. அந்த பொண்ணு வேற யாருமே இல்ல, SH12 அப்படிங்கிற அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு என்ன சொல்றா அப்படின்னா, டோன்ட் புஷ் யுவர் செல்ஃப் ரூபி, அமைதியா இரு அப்படின்னு சொல்றா. இந்த வாய்ஸ் அவ கேட்ட உடனே அவளுக்கு பயங்கரமான கோவம் வருது ரூபிக்கு. சோ ஏற்கனவே டிப்ரெஷன்ல இருக்கிற ரூபிக்கு இந்த வாய்ஸ் கேட்ட உடனே அவ என்ன சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் நீ, நான் எங்க இருக்கேன், இது எந்த இடம், எனக்கு ரொம்பவே டிப்ரெஷனா இருக்கு, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் இங்க இருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்றா. அப்படின்னு சொன்ன உடனே பாத்தீங்கன்னா SH12 என்ன சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ இப்ப அமைதியாகலனா நான் இங்க இருந்து போயிடுவேன். சோ நீ திருப்பவும் இந்த இருட்டான ரூம்குள்ள தான் இருக்கணும், நீ அமைதியான மட்டும் தான் நான் உங்ககிட்ட பேசுவேன் சொன்ன உடனே ரூபிக்கு வேற வழியே கிடையாது. அவ ஆல்ரெடி ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கா. சோ அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவ மீண்டும் அமைதியாக ஆரம்பிக்கிறா. அவ என்ன பண்றதுன்னு தெரியாம அது இருட்டல அதே சேர்ல உட்கார்ந்துருக்கா. அவ கண்ணு முன்னாடி ஒரு வெளிச்சம் விட்டு விட்டு எரிஞ்சிட்டு இருந்ததுன்னு சொன்னால அந்த வெளிச்சம் இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப பிரைட் ஆகுது. அந்த வெளிச்சம் டெவலப் ஆகி அப்படியே ஒரு LED ஸ்கிரீனா முன்னாடி ஃபார்ம் ஆகுது. அந்த LED ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா ரூபியோட சின்ன வயசுல இருந்து இப்ப இருக்கிற வரைக்கும் இருக்கிற அந்த மொத்த போட்டோஸ் எல்லாமே அவ முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு. ரூபியோட மொத்த போட்டோஸ் மட்டும் இல்லாம அவ வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவங்களும் போட்டோஸும் வீடியோஸாவும் அந்த LED ஸ்கிரீன்ல ஓடிக்கிட்டு இருக்கு. சோ இது பார்த்த உடனே ரூபிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னடா நடக்குது அப்படின்னு புரியாம அவ உட்கார்ந்துட்டு இருக்கிறப்ப அவ உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த சேரோடைய அந்த LED ஸ்கிரீனுக்குள்ள போக ஆரம்பிக்கிறா. மொத்தமா அவ வாழ்க்கையில் நடந்த மொத்த நிகழ்ச்சிகளுமே அந்த LED ஸ்கிரீன்ல போட்டோஸாவும் வீடியோஸாவும் மெமரிஸா கலெக்ட் ஆகி அங்க ஓடிக்கிட்டு இருக்கிறதால அந்த LED ஸ்கிரீன்ல அவ பாத்தீங்கன்னா டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறா. ஒவ்வொரு போட்டோஸையும் வீடியோஸையும் அவ கடந்து போகும்போது அவ அந்த டைம்ல அவ வாழ்க்கையில் நடந்த அந்த நிகழ்ச்சியோட அவ ஒன்றி போறா. சோ ஒவ்வொரு போட்டோவையும் அவ கடந்து போகும்போது அந்த போட்டோ அல்லது வீடியோவில் நடந்த அந்த நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி உணர்வுகளும் இப்ப இந்த கரண்ட் சீனரியோல அவ ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறா. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போட்டோவில் அவளுக்கு அடிப்பட்டது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த போட்டோவில் அடிப்பட்ட அதே வழியை பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியோட வழியை இப்ப அவ டிராவல் பண்ணும்போது ஃபீல் பண்றா. அவ வாழ்க்கையில் நடந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியுமே ஒரே ஒரு ஜேர்னில அவ ஃபீல் பண்றா. கிட்டத்தட்ட ஒரு 0.5 செகண்ட்ஸ்ல வாழ்க்கையை மொத்தமா ரீவிசிட் பண்ற மாதிரி அதுல பயங்கரமான டிராவல் பண்ணிட்டு இருக்கா. கிட்டத்தட்ட கடைசியில போகும்போது பாத்தீங்கன்னா அவ வாழ்க்கையில கடைசியா நடந்த நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கார் ஆக்சிடென்ட் மட்டும்தான். அவங்க அம்மாவோட அவ கார்ல போயிட்டு இருக்கிறப்ப ஒரு டேங்கர் லாரி அந்த கார் மேல மோதிச்சு. சோ இப்ப இந்த நிகழ்வுல இப்ப அவ இருக்கிறா. இவ அந்த சேர்ல டிராவல் பண்ணிட்டு அந்த LED ஸ்கிரீன்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான டேங்கர் லாரி அவளை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியாம அந்த டேங்கர் லாரியை பார்த்து கத்த ஆரம்பிக்கிறா. ஆனா அது டேங்கர் லாரி நிக்கிற மாதிரி இல்ல, நேரா இவ சேர்ல மோதுற மாதிரி வருது. மோதன அதிர்ச்சியில அவ பயங்கரமா கத்துறா. இப்ப திரும்பவும் அதே இருட்டான ரூம்ல அவ உட்கார்ந்துருக்கா. இப்ப நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே உண்மையா அல்லது பொய்யா அவளுக்கு புரியவே இல்லை. ஆனா அந்த டிராவல்ல பாத்தீங்கன்னா அவ வாழ்க்கையில் நடந்த ஒட்டுமொத்த உணர்ச்சியுமே அவ அனுபவிச்சிருக்கா அப்படிங்கிறது மட்டும் அவளுக்கு புரியுது. ஏன்னா அவ ஒவ்வொரு போட்டோஸையும் வீடியோஸையும் கடந்து போகும்போதும் பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற அதே வழியை இப்ப அவ உணர்ந்திருக்கா. சில சமயங்கள காயமோ சந்தோஷமோ எல்லா விதமான உணர்வுகளையும் அவ அனுபவிச்சிட்டு இருக்கா அப்படின்றது மட்டும் உண்மையா இருக்கு. சோ அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது புரியாமலேயே ஒரு வினோதமான மனநிலையில உட்கார்ந்துருக்கா. அப்போ அந்த ரூமோட லைட்ஸ் எல்லாம் ஆன் ஆகுது. இவளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்ப அந்த ரூம்குள்ள ஒரு பொண்ணு என்ட்ரு ஆவரா. அந்த பொண்ணு வேற யாருமே இல்ல, SH12 அப்படிங்கிற அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு நேரா ரூபி கிட்ட நிக்கிறப்ப ரூபி அவளை பாக்குறா. அவ முன்னாடி இருக்கிற ஸ்கிரீன்ல நிறைய போட்டோஸ் இருக்கு. அந்த போட்டோஸ் காட்டி ரூபியை பார்த்து அவ கேட்கறா, இதெல்லாம் என்ன தெரியுதா அப்படின்னு கேக்குறப்ப ரூபிக்கு பதில் சொல்லவே முடியல. அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சாலும் அதுக்கான பதில் அவளால சொல்ல முடியல. அவளால அழுக மட்டும்தான் முடியுது. ரூபியோட கண்கள் ஏனோ தானா கண்ணீரை கொட்டிக்கிட்டு இருக்கு. அவளுக்கு என்ன பேசுறது என்ன பண்றதுன்னு தெரியாம உட்கார்ந்து இருக்கிறப்ப SH12 அப்படிங்கிற அந்த பொண்ணு திருப்பி ரூபியை பார்த்து அங்க இருக்கிற போட்டோஸ் எல்லாம் காட்டி இது யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்கறா. ரூபிக்கு ஒரே ஒரு பதில் மட்டும் தான் அவகிட்ட இருக்கு. அது என்னன்னா இது நான் தான், இது என்னோட போட்டோ அப்படின்னு சொல்றா. இப்படி சொன்ன உடனே SH12 அவளை ஒரு மாதிரியா பாக்குறா. ரூபிக்கு அந்த குழப்பங்கள் என்ன தீரவே இல்லை. அப்ப SH12 அவளை பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கா. ரூபி திரும்பவும் அதே பதில தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் தான், இது எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்றா. உடனே
உடனே எஸ்கெச் டூல் அவளை பார்த்து, இல்ல இது எல்லாமே நீ இல்ல, இந்த போட்டோல இருக்கிற எல்லாமே வெவ்வேறு ஆளுங்க, நீ கிடையாது அப்படின்னு சொல்றான். இது கேட்டவனே பயங்கரமான கோபத்தோட ரூபி அவளை பார்த்து, என்ன உளறீங்க, இது நான் தான், இது எல்லாமே என்னோட போட்டோஸ் தான் அப்படின்னு சொல்றான். ரூபி அப்படி சொன்னவனே எஸ்கெச் டூல் ரூபியை பார்த்து சொல்றா, நீ பிசிக்கலை பத்தி பேசுற, நல்லா யோசிச்சு பாரு, உன்னோட பிசிக்கல் அப்படிங்கிறது என்ன, உன்னோட பிரசன்ஸ் மட்டும் ஹெல்ப் பண்ற ஒரு விஷயம். அதாவது உன்னோட மூவ்மெண்ட்ஸுக்கும் நீ வாழ்றதுக்கும் நீ ஒரு இடத்துல இருக்க இல்ல அப்படின்னு சொல்றதுக்கும். ஆனா அது மட்டும் நீ ஆக மாட்ட. உண்மையில இங்க நீன்றது ஒரு நாள்ல உனக்குள்ள நடக்கிற நிகழ்வுகளும் அதனால உன்னோட மூளைக்குள்ள சேவ் பண்ற மெமரிஸும் அந்த மெமரிஸால மற்றவங்க மூளைக்குள்ள சேவ் ஆகிற மெமரிஸ் தான் உண்மையான நீ அப்படின்னு சொல்றான். இந்த மொத்த மெமரிஸ் தான் உண்மையிலே நீ யாருன்னு சொல்ல முடியும். இதுதான் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆஃப் மெமரி. ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரீன் கிட்ட போன அவ, இது நீதானே அப்படின்ட்டு ஒரு சின்ன பொண்ணோட போட்டோவை காட்டுறான். அந்த சின்ன பொண்ணு வேற யாரு இல்ல, ரூபி தான். அந்த சின்ன பொண்ணு அவ வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கார்டன்ல நின்றுட்டு இருக்கா. எஸ்கெச் டூல் திரும்பவும் ரூபியை பார்த்து, இப்ப சொல்லு, நீ ஒரு கார்டன்ல தனியா நிக்கிற, உன் முகத்துல நல்லா பாரு, நீ பயந்து போய் இருக்க, இப்ப நீ சொல்லு, நீ எப்படி அங்க போன, ஏன் இப்படி பயந்து நிக்கிற அப்படின்னு சொன்னவனே அந்த போட்டோவையே கொஞ்ச நேரம் ரூபி பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு நடந்த நிகழ்வுகள் எதுவுமே ரூபிக்கு ஞாபகம் வரல. அவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அவளால அழுக மட்டும்தான் முடியுது. அப்புறமா எஸ்கெச் டூலை பார்த்து அவ சொல்றா, எனக்கு ஞாபகம் வரல, ஆனா அது என்னோட வீடு தான், அது நான் தான் அப்படின்னு மட்டும் சொல்றா. எஸ்கெச் டூல் அவளை பார்த்து சொல்றா, உண்மைதான், உனக்கு ஞாபகம் இல்ல அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அங்க என்ன நடந்ததுன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். உன்னை யாரு அந்த அளவுக்கு பயமுறுத்தினாங்களோ அவங்களுக்கும், இன்னொன்னு அந்த போட்டோல இருக்கிற சின்ன பொண்ணுக்கும் அப்படின்னு சொன்னவனே ரூபி எஸ்கெச் டூவை ஒரு வெறுமையான பார்வை பார்க்கறா. அவளுக்கு எல்லாமே வித்தியாசமா இருக்கு. எஸ்கெச் டூவல் அந்த பார்வையை தவிர்த்து வேற பக்கம் பார்க்கறா. இருட்டா இருக்கிற அந்த பக்கம் திடீர்னு வெளிச்சமாகுது. இந்த இடத்துல ஒரு கண்ணாடி உருவாகி கண்ணாடிக்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு அழகான கார்டன், நிறைய மரங்கள், பூச்சிகள், சூப்பரான தோட்டமா அந்த இடம் மாறுது. அந்த இடத்துல நிறைய பட்டாம்பூச்சிகள் சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த காட்சியை ரூபி பாக்குறப்ப அவ கண்கள் விரியுது. ஏன்னா பல வருஷம் கழிச்சு அவ இப்ப சூரியனை பாக்குறா. அந்த இடத்துல ஒரு அழகான சூரியன் உதிக்குது. ஒரு சூப்பரான காட்சியை அவ பாக்குறப்ப எஸ்கெச் டூல் திருப்பி ரூபியை பார்த்து கேட்கறா, உனக்கு அங்க என்ன தெரியுது அப்படின்னு கேட்கறா. அதுக்கு ரூபி ஃபிளவர்ஸ், பட்டர்ஃபிளைஸ், ட்ரீஸ் அப்படின்னு ரொம்ப குழம்பியவாறே பதில் சொல்றா. இந்த பதிலை கேட்டவனே எஸ்கெச் டூல் அவளை பார்த்து சொல்றா, அங்க ஆர்கானிக் லிவிங் ஆப்ஜெக்ட்ஸ் எது அப்படின்னு கேட்கறா. இது கேட்டவனே ரூபி என்ன சொல்றான்னா பட்டர்ஃபிளைஸ் அப்படின்னு சொல்றா. அப்படின்னு சொன்னவனே எஸ்கெச் டூல் அவள் பக்கத்துல போறா. அப்ப அவ முகத்துக்கு நேரா உட்காந்து அவளை பார்த்து சொல்றா, உன்னோட மூளைக்கு நீ அங்க பார்க்கும்போது நிறைய பட்டர்ஃபிளைஸ் பறக்குதுன்னு தெரிஞ்சிருக்கலாம். சோ இது உனக்கு ஸ்டாட்டிக். ஆனா அங்க இருக்கிற அந்த பட்டர்ஃபிளைஸோட கண்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிறது தெரியாம கூட போகலாம். சோ அதுங்களுக்கு என்னவா ரிஜிஸ்டர் ஆகும், கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதுதான் நம்மளை பத்தின அதுங்களோட மெமரி. சோ இங்க சத்தங்களுக்கும் அதாவது சவுண்ட்ஸுக்கும் மெமரிஸ் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கெச் டூல் அவர் பக்கத்துல வரா. அப்ப ரூபியோட கண்களை பார்த்து, சோ ரீகால் யுவர் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்றா. இப்படி சொன்னவனே ரூபியோட கண்கள் பயங்கரமா கலங்குது. அவளுக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படிங்கறது புரியல. திடீர்னு அந்த அழகான கார்டன் வந்து மறைஞ்சு போகுது. இப்ப மறைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவளுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. திரும்பவும் அந்த இடம் ரொம்பவே இருட்டாகுது. அவளோட காதுகளுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமான சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்குது. இந்த சவுண்ட்ஸ் எல்லாமே அவளோட வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி அவ பார்க்காமலே கேட்ட சவுண்ட். சின்ன வயசுல இருந்து அவ வாழ்க்கையில அவகிட்ட பேசினவங்களோட வாய்ஸ் ஓவர்ஸ் தான் இப்ப அவ காதுல விழுந்துகிட்டு இருக்கு. அந்த சவுண்ட்ஸ் எல்லாமே அவ மூளைக்குள்ள போயிட்டு பலவிதமான நினைவுகளை அவளுக்கு உருவாக்கி தந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டது, சின்ன வயசுல அவ ஸ்கூல்ல நடந்த நிகழ்ச்சிகள், அவ காலேஜ் போனப்ப அவகிட்ட ஒருத்தன் வந்து லவ் ப்ரொபோசல் பண்ணது, இப்படி பலவிதமான சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்கப்ப கடைசியா அவங்க அம்மா கூட அவ கார்ல போய்கிட்டு இருக்கப்ப அந்த ட்ரையாங்கல் லாரி மோதி ஏற்பட்ட ஆக்சிடென்டோட சவுண்ட், அதோட அவ ஹாஸ்பிட்டல் இருக்கப்ப கடைசியா டாக்டர் சொல்ற அந்த ஒரு வார்த்தை, அது என்ன அப்படின்னா she is dead. இந்த வார்த்தை வந்து அவ காதுல விழுந்தவனே, இந்த மெமரிஸ் அவ ரீகால் பண்ணவனே அவ கண்கள் இருந்து பயங்கரமா தண்ணீர் போட்ட ஆரம்பிக்குது. அவளுக்கு உடல் முழுக்க நடுங்குது. அவளுக்கு என்ன சொல்றது அப்படின்றதே தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவளுக்கு என்ன பேசுறது அப்படின்றதே தெரியாம உட்காந்துருக்கா. அப்ப எஸ்கெச் டூலை பார்த்து அவ சொல்றா, இது என்ன, கடைசியா ஒரு டாக்டர் நான் இருந்து போயிட்டு தான் சொல்றாரு, அப்ப நான் அப்படின்னு சொன்ன உடனே எஸ்கெச் டூல் ஒரு மெல்லிய சிரிப்பு சிரிச்சுட்டு அவளை பார்த்து சொல்றா, எஸ், அப்போ அதை இறந்து போறதுன்னு தான் சொல்லுவாங்க, பட் ஆனா இப்போ நீ கொஞ்ச நாள் ஷடோன் ஆகி இருந்த அப்படின்னு சொன்னோம்னா ரூபி அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கா. எஸ்கெச் டூல் இருந்து அவளை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கா. அப்படியே அவ கிட்ட போனவ அவளை பார்த்து சொல்றா, இப்போ நீ தயாராகிட்ட ரூபி, இதுக்கப்புறம் தான் நிறைய ஒர்க் இருக்கு அப்படின்னு சொல்றா. இது கேட்டவனே ரூபிக்கு ஒண்ணுமே புரியல. அவ எஸ்கெச் டூலே பார்த்துட்டு இருக்கா. திடீர்னு எஸ்கெச் டூல் அங்கிருந்து மறைஞ்சு போறா. இருட்டான அந்த ரூமும் ஒரே அடியா இருட்டாகுது. இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கு மேல என்ன நடக்கும்ன்றத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்டோரி கண்ட்ரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதை எங்க போகுது, இதுல நடக்க